ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும். நான் உள்ளே இருக்கிறதுனால மாஸ்க் போடல, நீங்கள் வெளியே போவீங்க, கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க, சேஃபாக இருங்க. எவ்வளோ சீக்கிரம் வேக்சின் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வேக்சின் போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸ் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் திம்மாம்பேட்டை அப்படின்ற இடத்துல இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து திம்மாம்பேட்டைக்கு போயிடலாம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திம்மாம்பேட்டையில் இருக்கோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாலம் வரும். அந்த பாலத்து வழியாக ஸ்ட்ரைட்டாக ஒரு 5 to 6 கிலோமீட்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம உள்ளே போயிட்டு இதுலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தாண்டி வந்தோன்னா இந்த கோயிலான வந்து ஃபஸ்ட்டு நிற்போம். இந்த நேம் போர்டு இல்லாமல் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் போட்ட நேம் போர்டு, ஃபோட்டோ போட்ட ஒரு நேம் போர்டு இருக்கும். அது வழியாக ரைட் எடுத்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து நம்ம உள்ளே போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காளியம்மா கோயில் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியும். அது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொட்டி கடை இருக்கும். அது ஓரத்தில் ஒரு மண் வழி பார்த்தீங்கன்னா போகும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் ஆற்று வழி தான் இது. ஆற்று வழியாகவே நம்ம ஒரு 6 கிலோமீட்டர் வந்து உள்ளே போனோன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே ஒரு வீடு இருக்கும். அங்கே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு உள்ளே வந்து ஃபாரஸ்ட் வழியாக நடந்து போயிட்டே இருக்கணும். அதனால் வந்து இது ரொம்ப பெரிய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து வழி தெரியும்.
பாதி வந்துட்டோம். சுரேஷ் ஆர்டர் பின்னாடி பத்துச்சியா பா பா பா. அங்கே பாருங்கள், தூரத்தில் சின்னதாக ஒரு ஒயிட் கலர் தெரியுதில்ல, அதுதான் அந்த ஹிடன் வாட்டர் ஃபால்ஸு. வாங்க அதுக்கிட்ட போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்தோன்னா இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கும், சின்னதாக ஒரு கோயில் இருக்கும் மரத்தடியில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா
ஒரு பாறை மேலே தான் இதுக்கு ஏறி போனோம். அது வழியாக ஏறி போனோம்னா அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம வந்து போயிடலாம். இப்போ வாங்க அந்த பாறை மேலே ஏறி போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாறை மேலே தான் ஏறி நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு மேலே போனோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அவ்வளோதாங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ போய் கிட்ட பார்க்கலாம்.